ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அஞ்சனாஷ் vlogs. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் 2 ஸ்வீட் வீடியோ இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ வாங்க முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு 3 டம்ளர் இட்லி அரிசியை நான் ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சாச்சு. ரொம்ப தண்ணியாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, லைட்டான குறகுறப்பு இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போது நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் 1/2 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். 3 டம்ளர் இட்லி அரிசிக்கு 1/2 டம்ளர் உளுந்து சேர்த்திருக்கேன். எல்லாம் ஒரே டம்ளரில் மெஷர் பண்ணது தான். நல்லா ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகிருக்கணும், நல்லா பொன்னிறமாக இருக்கணும். இப்போது இதை தனியாக எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். 3 டம்ளர் அரிசிக்கு 1/2 டம்ளர் உளுந்து, 1 டம்ளர் பொட்டுக்கடலை. இதுவும் மிக்சியில் அரைச்சி நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம். இப்போது பொட்டுக்கடலை மாவை அரைச்சாச்சு, சலிச்சிக்கலாம். சலிச்சு எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கொஞ்சம் கட்டியாக இருந்தது அப்படின்னா அது வெடிக்கும். அதனால் கண்டிப்பாக சலிச்சுக்கோங்க. இப்போது இதில் பொட்டுக்கடலை மாவு, உளுந்து மாவு ரெண்டுமே இருக்குது. இப்போ இதுலேயே நம்ம இட்லி அரிசி மாவு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு 25 கிராம் அளவுக்கு வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூனில் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் ஸ்பூனில் கரெக்டாக எடுக்கிறீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அப்புறமா எள்ளு சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி 2 தடவை சேர்த்திக்கோங்க. அப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு சோடா உப்பு சேர்த்திக்கலாம் கொஞ்சமாக. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது. நான் ஆல்ரெடி மிக்ஸி கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கலந்துக்கிறேன். நீங்கள் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நான் அந்த தண்ணி இருக்கிறதுனால வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே தெளித்து கலந்துக்கிறேன். இப்போ நான் கலந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், கலந்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது இதில் பாதி மாவை எடுத்து நான் தனியாக வச்சுக்கிறேன். எப்போவுமே உப்பு சேர்த்து கலந்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வச்சுக்கக்கூடாது. அதனால் நான் பாதி மாவை எடுத்து தனியாக வச்சுட்டு இதில் மட்டும் உப்பு சேர்த்திக்க போகிறேன். அது செகண்ட் பேட்சாக பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதில் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அது மேலேயே லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா இடத்துக்கும் போகும். அப்புறமா நான் முறுக்கு பிழியறது எடுத்திருக்கேன். இதில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம் உள்ளார. பாருங்கள், இந்த சைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இது மேலேயும் தடவிக்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்சுருந்தோம்ல மாவு, அதை எடுத்து ரவுண்ட் ஆக்கிட்டு நம்ம முறுக்கு பிழியறதுல போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பிழியறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து கலந்துக்கோங்க, சரியாக போயிடும். இப்போது இந்த மாதிரி நீட்டாக ஒரு துணி எடுத்துக்கோங்க, அதில் நம்ம பிழிஞ்சிடலாம். பிழியும் போது கொஞ்சம் உடஞ்சி வருது அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா சரியாக போயிடும். இதே மாதிரி எல்லா மாவும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாமே புழிஞ்சதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்காக சின்னதாக ஒன்று எடுத்து போட்டு பாருங்கள். போட்ட உடனே மேலே எலும்பி வந்துருச்சு அப்படின்னா எண்ணெய் சூடு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். முறுக்கு போடும்போது மீடியம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி போடுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கரண்டிக்கு பின்னாடியும் பிழிஞ்சு போட்டுக்கலாம்.
இப்போது எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா நுர வரும். நுர வந்து கொஞ்சம் அடங்கியிருக்கும். கொஞ்சம் அடங்குற ஸ்டேஜில் பார்த்து நம்ம திருப்பி போடணும். இப்போ பாருங்கள், நுரெல்லாம் கொஞ்சம் அடங்கியிருக்கு. இப்போ திருப்பி போட்டுடலாம். அப்போ தான் 2 சைடும் வேகும். எந்த ஸ்டேஜில் எடுக்கணும் அப்படின்னா நுரெல்லாம் ஃபுல்லாக அடங்கியிருக்கணும். அப்போ எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ நுரெல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். அவ்வளோதான், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்திருக்குல்ல? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.